இருக்கிறவரே நன்றி சொல்லுகிறோம் அப்பா, நன்றி சொல்லுகிறோம். இருக்கிறவரா இருக்கிறவரே நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமம் ஆண்டவரே, மகத்துவமுள்ள நாமம் ஆண்டவரே, ஈடு இணையில்லாத நம்முடைய நாமம் ஆண்டவரே, ஐயா வாழ்த்தப்படவட்டும் ஆண்டவரே, மகிமைப்படுத்தப்படட்டும். நன்றி அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. அருமையான இந்த மாலை வேளைக்கும் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த அருமையான சுவாமி நற்செய்தி கூட்டத்தை தகப்பன எங்களுடைய தேசத்திலே அப்பா ஒரு நோக்கத்தோடு ஆண்டவரே நீ நிறைவேற்றிருக்கிறீர் ராஜா. ஆண்டவரே உடைய நோக்கத்தை இந்த தேசத்திலே நிறைவேற்றும்படியா தகப்பன ஒவ்வொரு காரியங்களுடைய கரத்தில் நாங்கள் சமர்ப்பிக்கிற ராஜா. வந்திருக்கிற ஒவ்வொரு ஆண்டவரே உடைய திரு கரத்திலே நாங்கள் தருகிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் எதையாகவும் செய்யும்படியாய் இந்த தேசத்துல ஒரு எழுப்புதலை கொண்டு வரும்படியாய் ஆண்டவரே, கட்டுண்டவர்களை விடுதலை ஆக்கும்படியாய் ஆத்தும அறுவடை தீவிரமாய் நடைபெறும்படியாய் தகப்பன ஆண்டவரே, இந்த தேசத்தை குறித்து நீர் வைத்திருக்கிற திட்டங்களை தகப்பன இந்த நாட்களில் நீ நிறைவேற்றி கொண்டிருக்கிறபடினால் அப்பா நன்றியோடு கூட நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா சுவாமி வெளியேற பெற்ற ரத்தத்தினால் சுவாமி வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் விடுதலை ஆக்கும்படியாய் கர்த்தாவே, மகன் மூலமா நீ பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் ஆண்டவரே அப்பா நொறுங்குண்ட இதயங்களை ஆண்டவரே ஆற்றி தேற்றும்படியான வார்த்தைகளை கர்த்தாவே நீ தரப்போகிறதற்காக நீ ஸ்தோத்திரிக்கிற ராஜா. நீரே பொறுப்பேற்றுக் கொள்ள முடியாது செபிக்கிறோம். துதிகர மகிமை உமக்கே செலுத்துகிறோம். எங்கள் மீட்பரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமே செபிக்கிறோம். மகாபரிசுத்தனாய தெய்வமே, சொர்க்கிய பிதாவே, ഈ മനോഹരമായ സായാഹ്നം ഞങ്ങൾക്ക് ഒരുമിച്ച് കൺവെൻഷന്റെ പ്രാരംഭ ദിവസം ഒരുമിച്ച് കൂടി വരുവാൻ തന്ന കൃപയ്ക്കായി സ്തോത്രം ചെയ്യുന്നു. കർത്താവേ ഞങ്ങൾക്ക് ഒരുമിച്ച് തന്ന ഈ വലിയ അനുഗ്രഹത്തിനായി സ്തോത്രം. ഷെഖൈന അസംബ്ലി സഭയുടെ ആഭിമുഖ്യത്തിൽ ക്രമീകരിച്ചിരിക്കുന്ന ഈ ഒന്നാമത്തെ ദിവസത്തെ കൺവെൻഷന്റെ ദിവസം കർത്താവേ ഞങ്ങൾ ഒരുമനപ്പെട്ട് തിരുസന്നിധിയോട് അടുത്ത് വരികയാണ്. ഞങ്ങൾക്ക് തന്ന നല്ല അനുഗ്രഹിക്കപ്പെട്ട കൂട്ടായ്മയ്ക്കായി സ്തോത്രം ചെയ്യുന്നു. കർത്താവേ കടന്നു വന്ന എല്ലാ സഹോദരി സഹോദരന്മാർ കുഞ്ഞുങ്ങൾക്കായി ഞങ്ങൾ അങ്ങേ വാഴ്ത്തുന്നു, സ്തുതിക്കുന്നു. കർത്താവേ ഈ കർത്താവിന്റെ സന്നിധിയിൽ അർപ്പിക്കപ്പെട്ടിരിക്കുന്ന സ്തോത്ര പരിപാടികൾക്കായിട്ട് ഞങ്ങൾ നന്ദിയോടെ സ്തോത്രം ചെയ്യുന്നു. ഇതിലേക്ക് കരം നീട്ടിയ എല്ലാ പ്രിയപ്പെട്ടവരെയും അവിടെ അനുഗ്രഹിക്കുമാറാകണമേ. കർത്താവേ കർത്താവിന് വേണ്ടി കൊടുത്തത് നിമിത്തം അവിടെ അനുഗ്രഹിക്കപ്പെടുവാൻ ഇടയാകണമേ എന്ന് പ്രാർത്ഥിക്കുന്നു. അവിടെ ഭൗതികമായ നന്മകളെ കർത്താവെ വർദ്ധിപ്പിച്ചു നൽകുമാറാകണമേ. കർത്താവിന്റെ വേലയ്ക്കായി അവരുടെ കരങ്ങളെ നീട്ടിയത് മുഖാന്തരം അവരുടെ കുഞ്ഞുകുട്ടികൾ അനുഗ്രഹിക്കപ്പെടുവാൻ ഇടയാകണമേ. അവിടെ ഭവനത്തിലെ അനാവശ്യ ചിലവുകളെല്ലാം മാറിപ്പോകട്ടെ കർത്താവേ. ആവശ്യമില്ലാതെ ഉണ്ടാകുന്ന എല്ലാ തൊല്ലകളും ഭവനത്തിൽ നിന്ന് മാറിപ്പോകട്ടെ കർത്താവേ. അവരുടെ കുടുംബങ്ങൾ അനുഗ്രഹിക്കപ്പെടുവാൻ ഇടയാകട്ടെ. അതിനായി ഞങ്ങൾ സ്തോത്രം ചെയ്യുന്നു കർത്താവേ. ഇത് കർത്താവിന്റെ നാമമഹത്വത്തിനായി അനേകരുടെ കർത്താവെ കണ്ണുനീർ തുടയ്ക്കുവാൻ ക്രിസ്തു നാമത്തിന്റെ മഹത്വത്തിനായി തീരുവാൻ സ്വർഗരാജ്യത്തിന്റെ വ്യാപ്തിക്കായി ഇത് ചെലവിട്ട് തീരുവാൻ ഇടയാകണമെന്ന് പ്രാർത്ഥിക്കുന്നു. ഞങ്ങളിവിടെ കടന്നു വന്ന എല്ലാ നിന്റെ മക്കൾക്കായി സ്തോത്രം ചെയ്യുന്നു കർത്താവെ. തുടർന്ന് നടക്കുന്ന വചന ശുശ്രൂഷയ്ക്കായി സ്തോത്രം ചെയ്യുന്നു. അവിടുത്തെ അഭിഷിക്തനെ ഇന്ന് രാത്രി ഇവിടെ അയച്ചിരിക്കാൻ സ്തോത്രം ചെയ്യുന്നു കർത്താവെ. വചനത്തിന്റെ വാതിലുകൾ തുറക്കുമാറാകണമേ. ഞങ്ങൾ അതിനാൽ അനുഗ്രഹിക്കപ്പെടുവാൻ ഇടയാകണമേ. ചില രോഗികൾ സൗഖ്യമാകണം. മാനസിക ഭാരതാൽ കടന്നു വന്നവർ ആശ്വാസം പ്രാപിക്കുവാൻ ഇടയാകണമേ. കർത്താവെ ഞങ്ങൾ വിടുതൽ പ്രാപിച്ചവരായി അനുഗ്രഹം പ്രാപിച്ചവരായി ഇന്ന് സന്ധ്യാസമയം ഈ ആരാധന ഹാളിൽ നിന്നും മടങ്ങിപ്പോകുവാൻ ഇടയാകണമേ എന്ന് പ്രാർത്ഥിക്കുന്നു. ആരും വന്നതുപോലെയല്ല പിന്നെയോ കർത്താവെ. അവിടുത്തെ സന്നിധിയിൽ അനുഗ്രഹം പ്രാപിച്ചവരായി ആമേൻ. പ്രതികൂലങ്ങളിൽ നിന്ന് വിടുതൽ പ്രാപിച്ചവരായി സന്തോഷത്തോടെ മടങ്ങിപ്പോകുവാൻ ഇടയാക്കുന്നതിനായി സ്തോത്രം ചെയ്യുന്നു കർത്താവെ. പേരനായ സ്തോത്രം. ഇൻസ്ട്രുമെന്റ്സ് ഉപയോഗിക്കുന്ന സഹോദരന്മാർക്കായി സ്തോത്രം. കർത്താവിന്റെ ദാസനായ സ്തോത്രം. ഈ ശുശ്രൂഷയിൽ മുന്നിൽ നിൽക്കുന്ന എല്ലാവിടുത്തെ മക്കളെയും അനുഗ്രഹിക്കണമേ. ഈ ആരാധനയുടെ ആരംഭം മുതൽ അവസാനം വരെയും അവിടുത്തെ സാന്നിധ്യം ഞങ്ങളുടെ മേൽ ഭരിച്ചു വാഴുമാറാകണമേ. അവിടുന്ന് ഞങ്ങളുടെ അധ്യക്ഷനായി കടന്നു വന്നതിനായി സ്തോത്രം. ഇതിന്റെ പരിസരങ്ങളെല്ലാം അവിടുന്ന് നിയന്ത്രിക്കുന്നതിനായി സ്തോത്രം ചെയ്യുന്നു. ഞങ്ങൾ ഒരുമിച്ച് തിരുസന്നം താഴ്ത്തുകയാണ്. അവിടുത്തെ എല്ലാ അനുഗ്രഹങ്ങൾക്കായി നന്ദിയോടെ സ്തോത്രം ചെയ്യുന്നു. യേശു ക്രിസ്തുവിൻ വിലയേറിയ നാമത്തിൽ അപേക്ഷിക്കുന്നു. കൃപയോട് കേൾക്കണം പരിശുദ്ധ പിതാവേ. അപ്പടി പരിശുദ്ധ നാമപ്പെടുവതാക്ക് വന്ന് യാവരെയും യേശുവിന്റെ നാമത്തിലെ വാഴ്ത്തി எங்களுக்கு வைத்திருக்கிற மன்னாவுக்காய் கோடி ஸ்தோத்திரம். அப்பாவுடைய மகனை அதிகமா எங்கள் மத்தியிலே பயன்படுத்துவீராக. மூன்று நாளும் ஒரு எழுப்புதலை நாட்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யும். ஆமென். மகிமையாய் பயன்படுத்தும். தாழ்த்துகிறோம், சமர்ப்பிக்கிறோம், இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென். கேரளத்திலே அமையன். அது நம்ம கேரளா என்று சொன்னால் அது கலியக்காவளையிலே என்று சொல்லலாம். அல்லேலூயா.
அதிலே ஒரு பெரிய ஒரு சபைக்கு ஒரு போதகராக மிகவும் 10,000 பேருக்கு மேலாக கூடி ஆராதிக்கக்கூடிய ஒரு பெரிய சபையின் போதகராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல ஆமென், அந்த இடங்களிலே ஒரு பெரிய ஒரு சபைக்கு ஆமென் கட்டிட காரியமாய் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு நல்ல தேவதாசன், இந்திய தேசத்திலும் தென்னிந்திய தேசங்களிலே ஆமென் ஒரு நல்ல ஒரு எழுப்புதலை கொண்டு வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு தேவதாசன் நம்மத்திலே இந்த நாளிலே இருக்கிறதுல மிகுந்த சந்தோஷம். அல்லேலூயா ஆமென். அவர்கள் ரொம்ப ஸ்டடி ஆமென் ரொம்ப பிஸியாக இருக்கிறபடினாலே ஆமென் இந்த 3-4 நாட்கள் மாத்திரமே நம்மோடு கூட இருப்பார்கள். அவன் கிருபாடு அவர்களை தொடர்வார் நிமித்தம் அதே உங்கள் ஜபங்களிலே அவரை நீங்கள் தாங்கிக் கொள்ளுங்கள். கர்த்தர் அவர்களை வல்லமையாய் பயன்படுத்தும். இந்த நேரத்திலும் தேவதாசனை வாழ்த்துக்கிறாக கரங்களை தட்டி நாம் வரவேற்கிறோம். நல்ல குளிர்ச்சியான எல்லாம் அப்படியே குளிர்ந்தது மாதிரி இருக்கிறீங்க. ஆனா ஆவியானவர் இந்த இடத்தில் அப்படியே இந்த கூட்டம் மகிமையால் நிரம்பப்பட்டதாக இருக்கணும். அந்த மகிமை நம்முடைய வாழ்க்கையில் நிரம்ப வேண்டும், இடத்தையும் நிரம்பப்பட வேண்டும். சீனாயிலே அந்த இடத்தில் தேவனுடைய மகிமை நிரம்பி இருந்ததா? மகிமை எந்த இடத்தில் நிரப்பப்பட்டிருக்கிறதோ அந்த இடத்தில் கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படும். ஒரு மனுஷ வார்த்தை வேண்டாம், தேவனுடைய வார்த்தை நாம் அனுபவிக்க வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை வெளிப்பட்டால் அங்கே அற்புதங்கள் நடக்கும், அங்கே விடுதலை நடக்கும். ஆமென். நம்முடைய பிரச்சனைகளுக்கு பரிகாரத்தை கண்டுகொள்ள முடியும். ஆகையினால் இந்த நாட்களில் ஆண்டவரை துதியுங்கள். வசனம் சொல்லுகிறது நம் தேவன் துதிகள் நடுவில் வாசமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க துதித்தா உங்களுக்குள்ளே வருவார். சபை துதிக்கும் பொழுது சபை நடுவிலே வருவார். ஹல்லேலூயா. சேர்ந்து துதிக்கும் பொழுது நம் நடுவில் அவர் அசைவாடிக்கொண்டே இருப்பார். அவர் துதிகள் மத்தியில் வாசம் செய்கிறதை ஆசீர்வதிப்பார். இந்த நல்ல நாளில் கூடி வந்திருக்கிறதா உங்களை அனைவரையும் நினைத்து கர்த்தருக்கு நான் மகிமை செலுத்துகிறேன். பாஸ்டர் ஜோர்ஜ் ஆண்டனி அவர்கள் நன்றாக இந்த ஊழியத்தை செய்து வருகிறார். ஆமென். ஒவ்வொரு வருஷம் வந்து பார்க்கும் பொழுது அந்த வளர்ச்சியை கண்டன் கருத்திற்கு மகிமை செலுத்துகிறேன். ஹல்லேலூயா. நல்ல கொயர் மெம்பர்ஸ், நல்ல இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பிளேயர்ஸ், நம்மள எல்லாரையும் ஆண்டவர் விசேஷமாக ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. பாஸ்டர் விஜயன் அவர்களுக்காக நம்ம மலையாள சபையின் போதகராக இருக்கிறார். அவருக்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஸ்தோத்திரம். குடும்பத்திற்காக நான் ஆண்டவருக்கு மகிமை செலுத்துகிறேன். பாஸ்டர் டேவிட்ஸ் அவர்களுக்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இங்க பாஸ்டர் சுரேஷ் யாருன்னே தெரியும், இவங்களை இதுக்கு முன்னதாக பழகி இருக்கிறேன். பாஸ்டர் சுரேஷ் இன்னைக்கு தான் பார்க்கிறேன் இல்லையா சார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். எப்படியும் சபை பாகுபாடின்றி இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளும் அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கடந்த வருஷங்களை விட கர்த்தர் நான் ஊழியர் செய்கிற சபையும் ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கிறார். நான் நினைக்கிறேன் நான் 2009 நவம்பர் மாதத்தில் இங்கே வந்து இது மாதிரி ஒரு வாரம் இல்லையா அஞ்சு நாட்கள் போல நான் இங்கே இருந்தேன். அப்போ நான் உங்களுக்கு ஜபத்திற்காக சொன்னேன், நாங்கள் களியக்கவலை ஹைவே பக்கம் ஒரு இடத்தை சபைக்காக வாங்கியிருக்கிறோம். ஸ்தோத்திரம். வாங்கி கொண்டே இருக்கிறோம், வாங்கலை எல்லாம். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. 2.5 ஏக்கர் வாங்கணும் அந்த இடத்துல. 1 ஏக்கர் 61 சென்று வாங்கியிருக்கிறோம். அந்த இடத்தில் ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும். கலெக்டர் ஓட்டர் வாங்கின பிற்பாடு அந்த இடத்தில் ஜனங்கள் அதற்கு எதிராக வருகிறார்கள். ஆனாலும் ஹைகோர்ட்டுக்கு போனாங்க,
ஆண்டவர் எங்களுக்காக யுத்தம் செய்தார். கவர்மெண்டில் அதை கொடுத்தாங்க. கவர்மெண்ட்டு நமக்கு அனுகூலமாக ஆர்டர் தந்தது. தொடர்ந்தும் சில காரியங்கள் கூட செய்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் கர்த்தர் ஆசீர்வதித்தால் இந்த நாட்களில் அந்த பர்மிஷன் சரியாக அமையும். ஹல்லேலூயா. தொடர்ந்து நல்லொரு ஆலயத்தை நாங்கள் கட்ட வேண்டும். ஆண்டவருக்கு ஆண்டவரை ஆராதிக்கும்படியாக இப்பொழுது இருக்கிறதான இடம், எங்களுக்கு இருக்கிற முழு இடத்தையும் நாங்கள் எடுத்திருக்கிறோம். ஆனாலும் ஜனங்களுக்கு இருந்து உட்கார்ந்து ஆராதிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம். மூன்று நேரமாக ஆராதனை நடத்தினாலும் தொடர்ந்து நீங்கள் செவியுங்கள். நீங்கள் செவித்தால் இனி வரும்பொழுது வித்தியாசமாக நான் ரிப்போர்ட்டை சொல்ல முடியும். ஹல்லேலூயா. ஆமென். நமக்கு ஒரே நோக்கம் ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படுவது. ஒரு நோக்கம் எனக்கு கிடையாது. ப்ரைஸ் தி லார்ட். நீங்கள் வந்திருப்பதில் ரொம்ப சந்தோஷம். ஹல்லேலூயா. ஆண்டவரிடத்திலிருந்து ஏதாவது பெற்றுக்கொண்டு செல்ல வேண்டும். தொடர்ந்து எல்லாரும் ஒரு நிமிஷம் ஆண்டவருக்கு மகிமை செலுத்தி ஆமென் ஜெபிக்க போகிறோம். அப்படி எழுப்பினீங்களா? ஆமென். கண்களை மூடி கேளுங்கள். உங்களுக்கு என்ன வேணும் அதை கேளுங்க. அற்புதங்களை செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். நோயோடு வந்திருக்கிறீர்கள் என்றால் அவர் ஒரு அற்புதத்தை செய்வார். பலவீனத்தோடு இருக்கிறீங்க என்றால் அற்புதத்தை செய்வார். என்ன பிரச்சனை ஆனாலும் அவர் அற்புதத்தை செய்ய வல்லவர். அவர் நம் நடுவில் வந்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க இயேசு நம் நடுவில் வந்திருக்கிறார் என்று? ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? இயேசு நம் நடுவில் இருக்கிறார் என்று விசுவாசிக்கிறீங்களா? அப்படி என்றால் அவரை நாம் வரவேற்போம். வரவேற்போம் ஆண்டவரே. ஆமென். ஸ்தோத்திரம். உம்மை வரவேற்றுக் கொள்கிறேன் ஆண்டவரே. உம்மை வரவேற்கிறேன் ஆண்டவரே. உம்மை வரவேற்கிறேன். லூக்காஸ் விசேஷம் 10வது அதிகாரம் 38 முதல் 42 வரை உள்ள வசனங்கள். நான் ஜெபிக்கும் பொழுது பரிசுத்தாவியானவர் இந்த வார்த்தையை உங்களுக்கு சொல்ல கொடுத்தார். நான் அதை ஆண்டவர் சமூகத்தில் விழுங்காற்படியிட்டு ஜெபித்து தந்த சில ஆலோசனைகளை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இயேசு கிறிஸ்து இவ்வுலகில் வந்து 30வது வயதிலே ஞானஸ்நானம் எடுத்தார். ப்ரைஸ் தி லார்ட். ஞானஸ்நானம் எடுத்து தண்ணீரில் இருந்து வெளியே வரும் பொழுது பரலோகம் திறந்ததா. பரிசுத்த ஆவியானவர் புறாவின் சாயலில் இறங்கி வந்து இவர் என்னுடைய நேசகுமாரன், இவனில் நான் பிரியமாயிருக்கிறேன் என்ற சத்தமும் துணித்ததான். ஹல்லேலூயா. பாருங்கள், ஒரு காரியத்தை இங்க சொல்லுகிறேன். அவர் தேவ குமாரனாக இருந்தும் இந்த விசேஷித்த நாமத்தை எப்பொழுது தான் பெற்றுக்கொண்டார்? நீதியை நிறைவேற்றும்படியாக ஸ்நானத்தை எடுத்து வெள்ளலத்திலிருந்து வெளியே வந்த பொழுது தான் இந்த வார்த்தையை பெற்றுக்கொண்டார். நீ என் நேசகுமாரன். கைகளை உயர்த்தி கர்த்தருக்கு நன்றி சொல்வோம். இந்த ஒரே வார்த்தையில் இருந்து ஞான ஸ்நானத்தின் முக்கியத்துவத்தை குறித்து நமக்கு தெரிந்து கொள்ள முடியும். அது முக்கியமான. அப்படியே ஞான ஸ்நானம் எடுத்து தொடர்ந்து அவர் வனாந்தரத்தில் 40 இரவும் பகலும் புசியாமலும் குடியாமலும் ஆமே உபவாசம் பண்ணினார், ஜெபித்தான். அந்த 40 நாள் முடிந்து திரும்பி வரும் பொழுது அவர் எப்படி வந்தாராம்? ஆவியும் வல்லமையோடு திரும்பி வந்தாராம். திரும்பி வந்து அவர் சீஷர்களை தெரிந்து கொண்டார். தொடர்ந்து ஊழியத்தை செய்ய துவங்கினார். ஹல்லேலூயா. உபவாசம் முடிந்த உடனே
அமேன். அவரே சோதிக்கும்படியாக பிசாசானவன் வந்தான். அமேன். இயேசு வார்த்தையினால் பிசாசை தோற்கடிக்க செய்தார். அல்லேலூயா. வார்த்தையினால் பிசாசை தோற்கடிக்க செய்தது முதல் அற்புதமான ஊழியத்தை அவர் ஆரம்பித்தார். Amen. Praise the Lord. அந்த ஊழியம் கிராமம் கிராமமாக பட்டணம் பட்டணமாக அந்த ஊழியத்தை அவர் செய்தார் என்று நான்கு சுவிசேஷங்களிலும் நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. இந்த லூக்கா சுவிசேஷம் 10வது அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து முதல் முதலாக அந்த 10வது அதிகாரத்தில் வேறு 70 பேரை ஊழியத்திற்கு அனுப்புகிறார். நான் போக வேண்டிய பட்டணங்களில் எனக்கு முன்னதாக நீங்கள் போங்க என்று சொல்லி அனுப்புகிறார். தொடர்ந்து நீங்கள் அதன் 17-24 வரை வசனங்களை வாசிக்கும் பொழுது ஊழியம் செய்த அந்த ரிப்போர்ட்டுமா அவங்க வருவாங்க. பிரைஸ் தி லார்ட். அல்லேலூயா. அந்த வெற்றிகரமான ஊழியத்தை செய்த அந்த அறிக்கையுமாக வருகிறார்கள். அல்லேலூயா. ஆண்டவர் பிதாவை மகிமைப்படுத்துகிறார். தொடர்ந்து நாம் வாசிக்கும் பொழுது 25வது வசனம் துவங்கி 37வது வசனம் வரை ஒரு நல்ல சிநேகிதன் யார் என்றும் நித்திய ஜீவனை பிரவேசிக்க என்ன செய்ய வேண்டும் என்றும் அந்த நியாய சாஸ்திரிக்கு இயேசு கற்றுக் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. 38வது வசனம் துவங்கி நாம் வாசிக்கும் பொழுது தான் அவர் பிரயாணம் போகையில் ஒரு கிராமத்தில் பிரவேசித்தார். அந்த கிராமத்தில் ஒரு ஸ்திரீ இயேசுவிடம் வந்தாராம். அவளுடைய பெயர் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது என்ன? மார்த்தா. அல்லேலூயா. அந்த ஸ்திரீ இயேசுவை தன்னுடைய வீட்டிலே ஏற்றுக்கொண்டாள். ஆமென். தேங்க் யூ லார்ட். அந்த பெத்தானியா என்ற கிராமம் என்று நமக்கு யோவான் சுவிசேஷத்தில் வாசிக்கும் பொழுது அதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். இந்த மார்த்தாளுக்கு ஒரு இனி ஒரு சகோதரி இருந்தால் அவளுடைய பெயர் மரியா. எல்லாருக்குமே தெரியும். ஒரு சகோதரன் இருந்தார் யாரு? லாசர். ஹல்லேலூயா. மூன்று பேர் கொண்ட குடும்பம். வேற யாரை குறித்து அங்க சொல்லப்படவில்லை. தாய் இருக்கிறாங்களோ தகப்பன் இருந்தாரோ எனக்கு தெரியாது. அங்க சொல்லப்படவில்லை. இந்த மூன்று பேரும் குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, எப்படியும் இந்த வீட்டிலே முதல் முதலாக அந்த கிராமத்தில் இயேசு சென்ற பொழுது அந்த மார்த்தாள் இயேசுவை தன்னுடைய வீட்டிலே ஏற்றுக்கொண்டார். யோவான் சுவிசேஷம் 11வது அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது அந்த பெத்தானியா என்னும் கிராமத்தில் ஒரு அற்புதமான சம்பவம் நடக்கிறதை பார்க்கலாம். அந்த சம்பவம் என்ன தெரியல? ஹலோ, நல்லா பேசுங்க. என்ன? ஒரு லாசரு செத்து போனா அடக்கம் பண்ணி 4 நாள் மரித்து 4 நாள் 5 நாள் எனக்கு தெரியும். அடக்கம் பண்ணி 4 நாள். Praise the Lord. Hallelujah. வேதத்தில் அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. Hallelujah. அடக்கம் பண்ணி 4 நாள் முடித்து இயேசு கிறிஸ்து அந்த இடத்தில் லாசருவை சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, உயிரோட. நாம் பயங்கரமான ஒரு பிரசங்கத்தை பிரசங்கம் பண்ணி போனா பிரயோஜனம் இல்லை. நீங்க அந்த அந்த வார்த்தைகளை சரியா புரிந்து கொண்டால் நிச்சயமாகவே அது ஆசீர்வாதமாக அமையும். நான் ஒரு இவாஞ்சலிஸ்ட் கிடையாது, சபை போதகர். எனக்கே தெரியாது என்ன பிரசங்கம் பண்ணாங்க. அப்படிப்பட்ட ஒரு பிரசங்கம் நான் செய்ய விரும்ப மாட்டேன். ரெண்டு வார்த்தை சொன்னாலும் நீங்க அப்படியே எதற்காக பேசுகிறேன் என்று அறிந்து கொள்ள வேண்டும். அந்த வசனம் தான் உங்க வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். மேல இருக்கிறவங்க எல்லாம் ஒரு நல்ல அல்லேலூயா சொல்லுங்கள். ப்ரைஸ் தி லார்ட். ஹல்லேலூயா. வசனத்துல தான் அற்புதம் நடக்கும். ஆமென். சரி, அப்ப இந்த வசனத்தில் படிக்கும் பொழுது அந்த இடத்தில் ஒரு பெரிய அற்புதம் நடந்தது. ஆமென். மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு 4 நாள் கழித்த இந்த லாசருவை இயேசு போய் அந்த கல்லை அந்த கல்லறையின் கல்லை மாற்றின பிற்பாடு லாசருவே வெளியே வா என்று அழைத்தார்.
சீக்கிரமா வாசிங்க.
பக்தர்களையும் அந்த கல்யாணத்துக்கு அவர்கள் அழைக்கப்பட்டிருந்தார்கள். இயேசு அழைக்கிற இடத்திலே போவார். நான் நினைக்கிறேன் நமக்கு எல்லாம் முடியல. ஸ்தோத்திரம். என்னுடைய சர்ச்சில் எல்லாம் ஒரே நாள்ல அஞ்சு கல்யாணம் வரை நடக்கும். ஒண்ணுதான் நான் நடத்த முடியும், சில வேலை ரெண்டு நடத்தலாம். பாக்கி இடங்கள் மண்டபம் எடுத்து அப்படியே நடத்தும். எனக்கு வசதியான நேரத்துல நடக்கிறது மட்டும்தான் நான் நடத்தி வைப்பேன். ஒரே நாள்ல நாலு கல்யாணம் அஞ்சு கல்யாணம் எல்லாம் நடக்கும். ஸ்தோத்திரம். ஆனா இயேசு அந்த ஊழியத்தின் முதல் ஆரம்ப கட்டத்தில், அல்லேலூயா, கொஞ்சம் கூட முடிஞ்சா போக முடியுமான்னு தெரியாது. முதல் அடையாளம் அங்கதான் நடந்தது. பிறகுதான் இயேசுவின் பின்னால ஜனங்கள்னா அப்படியே வர துவங்கினார்கள். அல்லேலூயா. இயேசு அழைத்திருந்தார்கள். ஆமென், ஆமென். அந்த அழைக்கப்பட்ட இடத்தில் இயேசு போனார். நான் சொல்லுகிறேன், நம்முடைய கர்த்தர் காது கேட்காதவர் அல்ல. ஆமென். கண்ணிருந்தும் பாராதவர் அல்ல. சவி இருந்தும் கேளாதவர் அல்ல. அல்லேலூயா. அவர் உயிரோடு இருக்கிறவர். இன்றைக்கு நம் நடுவில் வந்திருக்கிறார். இப்பொழுது அழைத்தாலும் அழைப்பை கேட்பார். இப்பொழுது அழுதாலும் அழுகையின் சத்தத்தை கேட்பார். மகனே என்று கூப்பிடுவார். அல்லேலூயா. தேற்றுவார், தாங்குவார், தப்பிப்பார், ஏந்துவார். அவர் எல்லாம் செய்வார். ஆமென். அதனால தான் நாம் இயேசுவுக்காக வாழ்கிறோம், இயேசுவை நேசிக்கிறோம். ஹல்லேலூயா. அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. இந்த இடத்தில் பார்க்கும் பொழுது இயேசுவை அழைத்தார். இயேசு அந்த இடத்தில் சென்றார். கொஞ்ச நேரத்துக்குள்ள அந்த சாப்பாடெல்லாம் கொடுக்கும் பொழுது கொஞ்ச நேரத்துக்குள்ள என்ன குறை வந்தது? திராட்சை ரசம். உடனடியாக அந்த அந்த இடத்தில் பெரிய பிரச்சனை தான். திராட்சை ரசம் குறைபட்டால் நம்ம ஊர்ல எல்லாம் சாம்பார் குறைஞ்சா என்ன பண்ணுவாங்க? ஒரு ஆள் சொல்லுவாங்க, கொஞ்சம் தண்ணியை ஊத்துங்க, உப்பு போட மறக்காதுங்க. இன்னொரு ஆள் சொல்லுவாங்க, சே வேற அதுக்கு பதிலாக கொஞ்சம் ரசத்தை எடுத்து அப்படியே ஊத்துவோம். பல பேச்சுகள் நடக்கும். இதே போல திராட்சை ரசம் குறைஞ்ச உடனே ஒரு ஆள் சொல்லி இருக்கலாம், இனி ஒரு பகுதி தண்ணியை ஊற்றி சீரியம் போடுங்க. இன்னொரு ஆள் சொல்லி இருக்கலாம், இந்த இடத்துல போன கொஞ்சம் வாங்கலாம். இப்படி அங்க பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. என்ன ஆனாலும் அந்த மணவாளனுடைய முகத்தை பார்த்தால் தெரியும், இருள் அடைந்திருக்கிறோம், வெட்கம் அப்படியே இருக்கிறோம், என்ன செய்வோம் என்று தெரியாது. ஆனால் ஒரு காரியத்தை சொல்லுகிறேன், அந்த ஒருவர் இருக்கிறார். கைகளை அசைத்து கத்தரை துதியுங்கள். அவர்கள் ஒரு விசேஷித்த நபரை அழைத்து அந்த இடத்தில் வைத்திருக்கிறார். அவங்க ஒருவர் இருக்கிறார். அவன் அவரால் எல்லாம் கூடும். கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை. கூடுமே, எல்லாம் கூடுமே. ஐந்தாவது பாடுவோம், உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது. சந்தோஷமா இருக்கிறீங்களா? நீங்க பிரசங்கம் பண்ண வைக்கணும். அப்போ அங்க ஒருவர் இருக்கிறார், அவருக்கு அவரால் எல்லாம் கூடும். ஆமே. அங்க இருக்கிற எந்த நபர்களை விட அந்த இயேசு அந்த இடத்தில் இருந்தால் இந்த சம்பவங்கள் எல்லாம் நடக்கும். இயேசுவின் தாயா அன்றைக்கு வரை அற்புதங்கள் செய்ததான் தாயும் காண கண்டுகொள்ளும். ஒரு காரியத்தை தெரியும், இங்க இருக்கிறவர் விசேஷமானவர், விசேஷமானவர். அந்த உண்மை தாய்க்கு மட்டும்தான் தெரியும். மற்றவங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கலாம்,
ஜோசப்புக்கு சில வேலை கொஞ்சம் சந்தேகம் இருக்கலாம், ஆனா இவன் மரியாதைக்கு தெரியும் பிறப்பிலே அவன் வித்தியாசமானவர். நல்லவர் அல்ல சொல்லுங்களேன், இயேசு பிறப்பிலே வித்தியாசமானவர். அவன் வளர்ந்து வரும்பொழுது வித்தியாசமானவர் தான். அவன் இதுக்கு முன்னால பல வேலைகள்ல அந்த சர்ச்சுக்கு போயிருக்கிறார், அங்க பேசி இருக்கிறார், அங்க எல்லாம் வித்தியாசம் தான். என்ன உடை நடை எல்லாத்துலயும் வித்தியாசம். அவன் இந்த இயேசுவிடம் அவர் வருகிறார், வந்து சொல்லுகிறார், இங்க திராட்சை ரசம் குறை பெற்றிருக்கிறார். அப்ப கேட்டார் ஆண்டவர், ஸ்திரீயே உனக்கு எனக்கும் என்ன என் வேலை சொல்லுங்க, எல்லாம் சொல்லுங்க. அப்ப இயேசு அங்க இருந்தாலும் வேலை வந்தா தான் அற்புதம் நடக்கும். நம்ம விசுவாசிகள் நம்ம நினைக்கும நடக்கணும், இல்லைன்னா நம்ம வேற போயிடும். ஹலோ, கிறிஸ்தவங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கு, நம்ம நினைக்கும நடக்கணும். ஹலோ, நம்ம நினைக்கும நடக்கணும், இல்லைன்னா நம்ம அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாம் ஓடிடுவோம். உண்மையா நீங்க இயேசுவை நேசித்து அவரின் பிள்ளையாக வாழ்ந்தால், அவர் உங்களோடு கூட இருந்தால் உங்களை அவர் மறந்து விட மாட்டார். நான் உங்களை மறப்பதில்லை, ஹல்லேலூயா, மறக்கவே மாட்டார். இயேசு மறவாதவர், ஹல்லேலூயா, மறாதவர் மட்டுமல்ல, மறவாதவரும் கூட. நம்மை அவர் அறிகிறார். பிரைஸ் தி லார்ட். எங்க இருந்தாலும் என்ன செய்திருந்தாலும் எப்படி இருந்தாலும் அவர் அறிவார், அவர் நம்மை மறப்பதில்லை, ஹல்லேலூயா. அவன் நம்ம நினைப்ப மறந்துட்டாரோ, வாக்குத்தங்கள் நிறைய பண்ணிருக்க, அநேக பேசுறாங்க, நானும் ஏற்றுக்கொண்ட விசுவாசித்தேன், ஆனா ஒண்ணு காணும், அவர் மறந்திருப்பார். நம்ம விட நிறைய காரியங்கள் அவரை பார்க்கணும்ல. ஹலோ, ஹலோ, எப்படி இருக்கீங்க? நம்ம அப்படிதான் நினைப்போம், அவருக்கு நிறைய வேலை. நான் ஒரு நாள் அந்த ஜோப் புஸ்தகத்தை படிக்கும் பொழுது, காக்க குஞ்சுகள் எப்படி இருக்குமா, பசியினால் அழும் பொழுது தேவன் அவைகளுக்கு ஆகாரத்தை கொண்டு கொடுக்கிறாராம். ஹலோ, நீங்க அதை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. அந்த காட்டுக்குள்ள ஒரு காகம் தன்னுடைய குஞ்சை மறந்து விட்டு போயிட்டது, அந்த குஞ்சுக்கு பசி, காகம் மறந்தாச்சு. ஹல்லேலூயா. அந்த பசியாக அந்த குஞ்சு, காக்கை, காகம், குஞ்சு ஆண்டு ஆண்டு வரை அப்படியே அழுதோம், பரலோகத்தில் கோடானு கோடி தூதர்கள் அவருக்கு பாடல்களை பாடுகிறார்கள். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் வல்லமைப்பர், சேனைகளின் கர்த்தர் மகாராஜா, அந்த ராஜாவுக்கு பிள்ளை நீ தூதி தூதி. புரியுதா? அநேக விசுவாசிகள் அவர் மறந்து விட்டாரா?
என்ன கைவிட்டு விட்டாரா? என்னுடைய ஜபத்தை அவர் கேட்கவில்ல போலிருக்க. நான் இப்போ என்ன செய்வேன் என்று கலக்கத்தோடு இருக்கிறேன் கேட்டால், அவர் மறக்க மாட்டார், கைவிடவும் மாட்டார். ஆமா. ஆனா உனக்கு ஒரு அற்புதம் எப்ப நடக்கும்? அவருடைய வேலை வரணும். கைகளை உயர்த்தி கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. சிலருக்காக அற்புதம் நடக்கக்கூடிய வேலை வந்து விட்டது. கர்த்தர் அதை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். லாசருவின் வாழ்க்கையில் அப்படிதான். அவர் சொன்னார், என்னுடைய வேலை இதுவரை வரவில்லை, ஆனால் சிறிது நேரத்துக்குள்ள. ஆனாலும் அந்த தாய் ஒரு காரியத்தை சொன்னா, அவர் ஏதாவது கட்டளையிட்டால் அதன்படியே செய்யுங்கள். அப்படி அவர் கட்டளையிட்டால் கட்டளையின் படி அவர்கள் செய்தார்கள். அந்த வீட்டிலே குறைகள் எல்லாம் அல்லேலூயா. தெலுங்கலாயத்திற்கு நிறைவானது. இந்த இரவு வேளையில் நீங்கள் கர்த்தரனை கைவிட்டாரோ, மறந்து போனாரோ, ஐயோ நான் என்ன செய்வேன் என்று கலக்கத்தோடு இருக்கிறீர்கள் என்றால், இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், அவர் கைவிடவே மாட்டார். அவர் மறக்கவே மாட்டார். அல்லேலூயா. கைவிட மாட்டார், கைவிட மாட்டார். இயேசு கைவிட மாட்டார், கைவிட மாட்டார்.